வணக்கம் நண்பா. இந்த கவரை பார்க்கும்போதே உங்களில் பல பேருக்கு பல விதமான குழப்பங்கள் வந்திருக்கும். ஏன்னா இன்டர்நெட்டில் பல இடங்களில் போட்டிருக்காங்க கொரோனாவை டிடெக்ட் பண்ணுற கேட்ஜெட்னு சொல்லி போட்டிருக்காங்க. உண்மையில் இந்த கேட்ஜெட் மூலிமா கொரோனா வைரஸை டிடெக்ட் பண்ணிக்க முடியுமா? இந்த கேட்ஜெட் மூலிமா என்ன பண்ணிக்கலாம்? இது எதுக்கு யூஸ் ஆகுது? எல்லாமே டீட்டெயிலாக இந்த வீடியோவில் நம்ம பார்த்துக்க போகிறோம். ஸோ இந்த வீடியோவை கடைசி வரைக்கும் பாருங்கள், நிறைய இன்ஃபர்மேஷன் இருக்குது. அதுக்கு முன்னாடி இது வரைக்கும் நம்முடைய தமிழ் டெக்னிக்கல் சேனல் நீங்கள் ஃபாலோ பண்ணாதவங்களா இருக்கீங்கன்னா ஃபாலோ பண்ணி வச்சுக்கோங்க. சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்களா இருக்கீங்கன்னா கீழே சப்ஸ்கிரைங்கிற பட்டன் இருக்கும், அதை அழுத்திக்கோங்க. கூடவே பெல் ஐக்கான் இருக்கும், அதையும் டேப் பண்ணி ஆள் கொடுக்கும்போது நான் எப்பப்போ உங்களுக்கு புதிய கண்டென்ட் அப்லோட் பண்ணுறனோ உங்களுக்கு உடனுக்குடன் நோட்டிஃபிகேஷனாக கிடைக்கும். நீ வாங்க இன்னைக்கு வீடியோக்குள்ளே போகலாம். ஃபஸ்ட்டு உங்களுக்கு பேக்கை பிரித்து காமிக்கிறேன். அதுக்கப்புறமா இது எதுக்கு பயன்படுத்துறது, எதுக்கு யூஸ் ஆகுது, கொரோனா வைரஸை எப்படி டிடெக்ட் பண்ணுறாங்க, எல்லாமே டீட்டெயிலாக பார்த்துக்க போகிறோம். ஸோ கொஞ்சம் பொறுமையாக பாருங்கள், ஸ்டெப் பை ஸ்டெப்பாக சொல்கிறேன். ஃபஸ்ட்டு பேக்கை பிரிக்கிறேன். பேக்கை பிரிக்கும்போது ஒரு பல்ஸ் ஆக்சிமீட்டர் இருக்குது, அதுக்கப்புறமா ஒரு ஸ்ட்ராப், அவ்வளோதான். உங்களுக்கு அன்பாக்சிங்கில் வரும். அன்பாக்சிங் பார்த்துருப்பீங்க. இனி இந்த பல்ஸ் ஆக்சிமீட்டரை எதுக்கு பயன்படுத்துகிறாங்க, எப்படி பயன்படுத்துறது, கொரோனா வைரஸை டிடெக்ட் பண்ணுதா இல்லையாங்கிறத ஃபுல்லாக பார்த்துப்போம் ஸ்டெப் பை ஸ்டெப்பாக. இதோட பேர் பல்ஸ் ஆக்சிமீட்டர்னு சொல்லிப்பாங்க. இது எதுக்கு பயன்படுத்துகிறாங்கன்னா உங்கள் பிளட்டில் இருக்கக்கூடிய ஆக்சிஜன் லெவலை செக் பண்ணுறதுக்கும் ஹார்ட் ரேட்டை செக் பண்ணுறதுக்கு தான் பயன்படுத்துகிறாங்க. அதாவது ஹார்ட் எவ்வளோ பீட் ஆகுங்கிறத செக் பண்ணுறதுக்கு தான் பயன்படுத்துகிறாங்க. கொரோனா வந்ததுக்கப்புறமா இதோட யூசேஜ் ரொம்ப ஜாஸ்தி ஆகிடுச்சு. அதாவது இதுக்கு ஒரு வேல்யூ இருக்குது. அதாவது உங்கள் பிளட்டில் இருக்கக்கூடிய ஆக்சிஜன் லெவலை செக் பண்ணும்போது உங்களுக்கு ஒரு சில ரிசல்ட் கிடைக்கும். அதாவது எல்லாமே நார்மலாக இருக்குன்னா உங்களுக்கு இதோட வேல்யூ எந்த மாதிரி இருக்குன்னா 95 to 100 இருந்துச்சுன்னா எல்லாமே ஓகே, பர்ஃபெக்ட். 95க்கு கீழே வந்துடுச்சுன்னா ஏதோ ஒரு சின்ன சின்ன பிரச்சனைகள் இருக்குதுன்னு அர்த்தம். இப்போ 90க்கு கீழே போயிடுச்சுன்னா, அதாவது பிளட் ஆக்சிஜன் லெவலை பற்றி பேசிகிட்டு இருக்கிறேன், 90க்கு கீழே போகும்போது கண்டிப்பாக நீங்கள் ஒரு டாக்டரை கன்சல்ட் பண்ணியே தான் ஆகணும். ஏதோ ஒரு பிரச்சனை இருக்குங்கிறது அர்த்தம். இதுக்கப்புறமேட்டு ஹார்ட் ரேட்டுக்கும் நார்மல் வேல்யூ இருக்குது. அதாவது 60லேருந்து 100க்குள்ளாடி இருந்துச்சுன்னா எல்லாமே நார்மல் தான். இப்போ 100க்கு மேலே போயிடுச்சுன்னா நீங்கள் ஏதோ டென்ஷனில் இருக்கிறீங்க அப்படி தான் அர்த்தம். இப்போ 100க்கு மேலே எப்போவுமே உங்களுக்கு ரொம்ப ஜாஸ்தியாக உங்களுக்கு வேல்யூ காமிக்குதுன்னா, அந்த மாதிரி வேல்யூ காமிச்சாலும் நீங்கள் டாக்டரை கன்சல்ட் பண்ண வேண்டியது அவசியம்தான். இப்போ உங்களுக்கு விஷயம் புரிஞ்சிருக்குன்னு நினைக்கிறேன். இதுக்கப்புறம் இந்த கருவி மூலிமா உங்கள் உடம்புல கொரோனா வைரஸ் இருக்கா இல்லைங்கிறத எப்படி கண்டுபிடிக்கிறாங்கிறத நம்ம பார்த்துப்போம். சிலர் என்ன பண்ணுறாங்கன்னா சில டெக்னிக்கை கையாளுறாங்க. இப்போ உங்கள் உடம்புல பிளட்டோட ஆக்சிஜன் லெவல் 90க்கு கீழே போயிடுச்சுன்னா அவங்க என்ன பண்ணுறாங்கன்னா கெஸ் பண்ணுறாங்க, இவங்களுக்கு மேபி கொரோனா இன்ஃபெக்ட் ஆகிருக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குங்கிறத கெஸ் பண்ணுறாங்களே தவிர இந்த கருவி மூலிமா கொரோனா வைரஸ் இருக்குங்கிறத கன்ஃபார்மாக கண்டுபிடிக்க முடியாது. ஸோ இந்த கெஸ்ஸிங்கில் தான் அவங்க டெஸ்ட் எடுக்கிற சொல்கிறாங்க. ஸோ இதை தான் இன்டர்நெட்டில் சிலர் தவறுதலாக ஸ்ப்ரெட் பண்ணுறாங்க. அதையும் நல்லா ஞாபகம் வச்சுக்கோங்க. இப்போ உங்களுக்கு தெளிவான ஐடியா கிடச்சிருக்கும். வேணால் நான் ஒரு டெஸ்டிங் நான் எடுத்து காமிக்கிறேன். அதாவது இதை எப்படி பயன்படுத்துறதுன்னா, இதில் ஒரு கிளிப் தந்திருப்பாங்க. கிளிப்பை ப்ரெஸ் பண்ணதுக்கப்புறமா உங்களுடைய சென்டர் விரல், அதாவது நடுவரில் இதில் வச்சதுக்கப்புறம் இதோட பவரை ஆன் பண்ணால் போதும், இது ரீடிங் பண்ணிக்கும். இப்போ பாருங்கள், எனக்கு இப்போ கொஞ்சம் என்ன சொல்கிறது, ஜலதோஷமாகி கொஞ்சம் இருமலாய் அந்த சுச்சுவேஷனில் நான் இருக்கிறேன். ஸோ என்னோடய எஸ்பிஓ லெவல் பார்த்திங்கன்னா 95க்கு கீழே தான் காமிக்கும். இங்கே பாருங்கள், கரெக்டாக காமிச்சிச்சின்னா இது கரெக்டாக வேலை செய்யுதுன்னு அர்த்தம். இப்போ பாருங்கள், ரீட் ஆகிடுச்சு, கரெக்டாக தான் காமிக்குது. அதே மாதிரி ஹார்ட் ரேட்டெல்லாம் உங்களுக்கு கரெக்டாக தான் காமிக்குது, நார்மலாக தான் காமிக்குது. ஸோ இந்த மாதிரி தான் இப்போ உங்களுக்கு ஒரு டெமோவோட காமிச்சிருப்பேன். இனி யாராவது உங்கள்கிட்ட இந்த கேட்ஜெட் மூலிமா கொரோனா வைரஸை டிடெக்ட் பண்ணிக்க முடியும்னு சொன்னால் நம்ப தேவை கிடையாது. ஸோ ஒரு அவேர்னஸுக்கு தான் இந்த வீடியோ நான் பண்ணேன். அதே மாதிரி இந்த கேட்ஜெட் எல்லாருக்குமே பயனுள்ளதாக இருக்கும். இந்த கேட்ஜெட் உங்களுக்கு தேவைப்பட்டால் இதோட பைலிங் வீடியோட டிஸ்கிரிப்ஷனில் கொடுக்குறேன், தேவைப்படுறவங்க வாங்கிக்கோங்க. இதுக்கப்புறம் உங்களுக்கு எந்த மாதிரி வீடியோ வேணுங்கிறத கீழே கமெண்ட்டில் தெரியப்படுத்திக்கோங்க. எல்லாருமே ஒரே விஷயத்தை கேட்கும்போது கண்டிப்பாக அந்த வீடியோ பண்ணுறேன். இதுக்கப்புறம் நம்ம சேனலுக்கு நீங்கள் சப்போர்ட் பண்ண விரும்புறீங்கன்னா இந்த வீடியோ லைக் பண்ணி ஷேர் பண்ணிக்கோங்க. இதுக்கப்புறம் உங்கள் ஃபேமிலி மெம்பர்ஸுக்கும் நம்ம சேனலை பற்றி தெரியப்படுத்திக்கோங்க. இன்னொரு நல்ல ஒரு அப்டேட்ஸாக சந்திக்கலாம். கீப் சப்போர்ட்டிங்.